Jarvis, open the mask. ஆஹா ஓகே இப்போ எடுத்துலாம் எனக்கு ஒரு வாலி இருக்கு. ஓகே நைஸ் வெரி நைஸ். இது எவ்வளோ சார் இந்த ஹெல்மெட்? இது வந்து again it's imported like this comes around 25 custom 3D printed. தலைவரோட கூலி படம் இருக்கு இல்லைங்களா, அந்த டீசர் வரும்போது என்னைக்காவது ஒரு நாள் if I meet him like I'll give it gift. இது எவ்வளோ நாள் ஆகும் இது பண்ணுறதுக்கு? இது வந்து close to 3 to 4 weeks ஆச்சு. இது தளபதி, இது லியோ, the chocolate scene again the teaser. This is my work station like again இங்கேயும் நிறைய கஸ்டமைசேஷன்ஸ் இருக்கு. ஏலியன் டைப் லுக் வேணும் அப்படின்னு பார்க்க சும்மா டிசைனா வச்சிருக்கீங்க அப்படின்னு இல்ல, மாதிரி அது தெரியுது. ஆண்டனா. இதை பில்ட் பண்றதுக்கு மட்டும் எவ்வளவு ஆச்சு உங்களுக்கு? என்னோட இருக்கல எக்ஸ்பென்சிவான கேஜெட்னா இதுதான் close to 4 lakhs ஆயிடுச்சு. 4 lakhs. This is the filament which I use for printing and it's connected to the sonic pad. So அந்த sonic pad தான் இப்ப ரீசன்ட்டா நான் 1 year back ஆட் பண்ணது பிரிண்டிங்கோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்றதுக்கு. இவ்வளவு விஷயம் வாங்குறீங்க, இதை பார்க்கும்போதே நமக்கே தலை சுத்துது. யூடியூப்ல வரக்கூடிய காசு உங்களுக்கு பத்துதா? இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. I don't do YouTube for money. It is totally my passion. சில பேர் நம்ப மாட்டாங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறீங்களா, யூடியூப்ல என்ன இன்கம் வந்து வரதே இல்லையா, என்ன இப்படி பேசுறீங்க? திமுக சட்டத்துறையின் 3வது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல் அனைவரும் வருக.